பொங்கல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல விங்கோ பாபட் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். என்னடா நேமே புதுசா இருக்குன்னு பாக்குறீங்களா? கோகனட் பேன்கேக் தான் செய்ய போறோம். ஈஸியான மெத்தட்ல தான் செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் கோகனட் மில்க் 130 ml எடுத்துக்கோங்க. கோகனட் மில்க் இல்லைன்னா கோகனட் வாட்டர் கூட எடுத்துக்கலாம். 25 grams பட்டர் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்தா கூட தப்பு கிடையாது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஹீட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. அந்த பட்டர் மெல்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறமா 120 grams சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் கரைஞ்சி கோகனட் மில்கோட நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பவுலில் 225 grams தேங்காய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப முத்தின தேங்காவை எடுக்காதீங்க. தேங்காய் பால் வந்துட்டு இந்த தேங்காயிலேருந்து எடுக்காதீங்க, அதுக்கு வேறு தேங்காய் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே தேங்காயிலேருந்து எடுத்தீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. சுகரோட டேஸ்ட் ஹைலைட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முன்னாடி ரெடி பண்ண கோகனட் மில்க் சுகர் மிக்ஸை இதில் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு 150 grams கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு ரொம்ப கம்மியாக தான் இந்த பேன்கேக்குக்கு தேவைப்படும். தேங்காய் தான் நிறைய சேர்த்துருக்கோம், அதனால தான் இந்த பேன்கேக்கோட டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ரைஸ் ஃப்ளோர் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா 2 எக்கு சேர்த்துக்கோங்க. வெஜிடேரியன்ஸ் அப்புறம் சில பேர் எக் சாப்பிட மாட்டீங்க இல்லையா? ஸோ நீங்களாம் எக் பிடிக்காது அப்படின்னா 1 tablespoon பட்டர் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்கு ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும். உங்களுக்கு இன்க்ரீடியன்ஸில் டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணிக்கோங்க. ரெசிபிக்கு ஆட் பண்ணுற இன்க்ரீடியன்ஸோட குவான்டிட்டி ரொம்ப கரெக்டாக ஆட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் இது போல் கன்சிஸ்டன்சி ரொம்ப ப்ராப்பராக வரும். லோ ஃப்ளேமில் வச்சு பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா குட்டி குட்டியாக ஊற்றிக்கோங்க. நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் ஊற்றிக்கலாம், உங்களோட இஷ்டம் தான். இதே மாதிரி ரொம்ப மெல்லிசாக ஊற்றணும்லாம் கிடையாது, கொஞ்சம் திக்காக ஊற்றுங்க. அப்படின்னா தான் பேன்கேக் கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்படின்னா தான் நல்லா ப்ரௌன் கலரில் வரும். ஊற்றின உடனே கொஞ்ச நேரத்திலே திருப்பி விட்டுக்கோங்க. எதுக்காகனா மேலே மட்டும் நல்லா உப்பி வரும். நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா ஷேப் கரெக்டாக வரும், அதுக்காக தான் திருப்பி விட சொல்கிறேன். அரிசி மாவு தேங்காய் பூவெலாம் இருக்கிறதுனால வேகிறதுக்கு லேட் ஆகும். மூடி போட்டு கவர் பண்ணி வச்சுக்கோங்க. 15 to 20 minutes இது ரெடி ஆகிடும். அப்பப்போ பார்த்து திருப்பி விட்டுக்கோங்க. இதே மாதிரி குட்டி குட்டியாக தான் செய்யணும்லாம் கிடையாது. உங்களுக்கு பெருசாக வேணா கூட நீங்கள் அழகாக ரவுண்டாக பெருசாக கூட செஞ்சுக்கலாம். குட்டி குட்டியாக ஊற்றாமல் தோசை ஊற்றுற போல் இந்த தவா ஃபுல்லாக ஊற்றி வேக வச்சு எடுத்து கூட நீங்கள் வேணுங்கிற ஷேப் கட் பண்ணிக்கலாம். 20 minutes மேலே ஆயிடுச்சு. 2 சைடும் நல்லா ப்ரௌன் கலரில் வந்து நம்மளோட பேன்கேக் ரெடி ஆயிடுச்சு. எல்லா மாவும் காலியாகிற வரைக்கும் இதே ப்ராசஸ் தான் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த பேன்கேக் ஓவன் அப்படி இல்லைனா நம்ம குக்கரில் கூட கேக் பேக் பண்ணுற மாதிரி பேக் பண்ணி எடுத்துக்கலாம். கேக் பேக் பண்ணுறதுக்கு 45 minutes ஆகும். பட் இந்த பேன்கேக்குக்கு 15 to 20 minutes தான் ஆகும். டைம் மட்டும்தான் வேரி ஆகும். அதே ப்ராசஸ் தான். ரொம்ப ஹெல்த்தியான சிம்பிளான ரெசிபி. நம்ம மைதா மாவுலாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் நேச்சுரலாக கோகனட் அரிசி மாவு யூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பேன்கேக் நம்ம ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான். நிறைய பேர் வீட்டில் கல்யாணம் ஆகிட்டு வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குற ஸ்வீட் உக்களி, அதுக்கும் இதுக்கும் ஒரே இன்க்ரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். விங்கோ பாபட் இந்தோனேஷியாவோட ஃபேமஸான ரெசிபி. கோகனட் யூஸ் பண்ணி பேன்கேக் ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்டான ரெசிபி. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. மிக்க நன்றி.